நாகை மாவட்டம் மயிலாடுதுறையில் வங்கி ஏடிஎம்மில் 50 ரூபாய் நோட்டு வந்ததால் வாடிக்கையாளர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். கணேஷ் என்பவர் ஏடிஎம் இயந்திரத்தில் 900 ரூபாய் எடுக்க முயன்றுள்ளார். ஆனால் அவருக்கு ஒரு 500 ரூபாய் நோட்டு, 3 100 ரூபாய் நோட்டு, ஒரு 50 ரூபாய் நோட்டு என 850 ரூபாய் மட்டுமே கிடைத்துள்ளது. ஆனால் பணம் எடுத்ததற்கான சீட்டில் 900 ரூபாய் எடுக்கப்பட்டதாக பிரிண்ட் ஆகியுள்ளது. வழக்கத்திற்கு மாறாக 100 ரூபாய் நோட்டுக்கு பதிலாக 50 ரூபாய் வந்ததால் அங்கிருந்த வாடிக்கையாளர்கள் அதிர்ச்சி அடைந்தனர்.